good Shatabdi நிறையா இருக்குது. டெல்லி Shatabdi இருக்குது. ஸோ பாய் கைஸ். அதான் சென்னை இப்போ போனேன். ஸோ முன்னாடி போனேன் ஸ்பீடாக போயிருந்தேன் கைஸ். ஸோ அந்த ஸ்பீடாக நான் ஃபாஸ்டஸ்ட்டு வியூ தமிழ் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் கைஸ் எப்படி இருக்குது. ஸோ இதான் கைஸ் Shatabdi ஃபாஸ்டஸ்ட்டு ட்ராவலிங் வியூ. ஸோ இப்போ நான் ஸ்டேஷன் தாண்டி இருக்குது. ஸோ அந்த ஸ்டேஷன் வரப்போகுது. இதே நமக்கு மெயின் வந்து 4-5 ஸ்டாப் இருப்பாங்க. ஓகே நெக்ஸ்ட் ஸ்டேஷன் வந்து திருப்பூர், ஜொலாபாத், காட்பாடி, சேலம், சென்னை. ஸோ இதாங்க Shatabdi ஸ்டாப்பிங்ஸு. பாக்கி அந்த செகண்ட் வந்து தனி